வெல்கம் டு டோரா குக்கிங். இன்றைக்கி நாம் பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். இதே மெத்தடை நீங்கள் வானலில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். எலுமிச்சப்பழம் சைஸ் புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ பாவக்காய் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிடட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை போட்டுடலாம். தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவையும் இதோடு சேர்த்தி தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுறலாம். பாவக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போது நாம் எடுத்து வச்சுருக்க மசாலாவையும் இதோட சேர்த்து பாவக்காவோட நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதோட சேர்த்து குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டுறலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விசில் விட்டுருங்க. நல்லா 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா இதோடையே இறக்கிடுங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜில் போதும். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்திக்க போகிறேன். பாவக்காவோட கசப்பு தன்மை இருக்கிறதுனால கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற என்னோடய சமையல் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.